சளி, இருமல் மாதிரியான ப்ராப்ளம்க்குலாம் ஸ்டார்ட்டிங் ஸ்டேஜ்லேயே க்யூர் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஹோம் ரெமிடிஸாக இந்த கற்பூரவல்லியை நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு யாருக்கு தான் பிடிக்கல சளி? எல்லாருக்குமே அந்த ப்ராப்ளம் இருக்குது. ஓகே, இன்றைக்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு லீஃப் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்த்தேன். கொஞ்சமாக காரத்தன்மை இருந்துச்சு, கொஞ்சமாக கசப்பு தன்மையுமே இருந்துச்சு. பட் இருந்தாலும் இது வந்து க்யூர் பண்ணும், இருமல், சளி எல்லாத்தையும் க்யூர் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம இதை லீஃபாக அப்படியே கொடுக்க முடியாது. அந்த லீஃப் வந்து நல்லா க்ரஷ் பண்ணி அதோட ஜூஸ் மட்டும் நம்ம எடுத்துகிட்டு குழந்தைங்களுக்கு அதில் 2 ஸ்பூன் வார்ம் வாட்டரையும் ஆட் பண்ணி நம்ம கொடுக்கலாம்.